சேட்டா எஸ் உங்களோட ட்ரீம் ரிவர்ப்னா என்ன? ட்ரீம் ரிவர்ப் ட்ரீமு தான், நடக்காது, நடக்குமான்னு தெரியாது. ஓகே, Bricasti M7 ஒன் ஆஃப் த வெரி காஸ்ட்லியஸ்ட் ரிவர்ப். கிட்டத்தட்ட ஒரு 10 lakhs காஸ்டிங் வரும் நினைக்கிறேன். அதில் நிற்குமான்னு தெரியாது, பார்ப்போம். நம்ம ஊருக்காரங்க ஜிஎஸ்டி எல்லாம் போட்டு வரும்போது எங்கேயோ போயிடும். ஆனால் நான் வந்து Bricasti M7 யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கு. லெட்ஸ் சே இஃப் யூ வாண்ட் டு கெட் த Bricasti M7, ஒன் ஆப்ஷன் இஸ் Liquid Sonics கம்பெனியோட 7th Heaven plugin ட்ரை பண்ணி பாருங்க. 7th Heaven இஸ் லைக் பியூட்டிஃபுல் ரிவர்ப். அதில் பிளேட்ஸ் இருக்கு, ஹால் இருக்கு, நிறைய அந்த ப்ரீசெட்ஸ். ஐ ஹேவ் த இம்பல்ஸ் கலெக்ஷன் ஆஃப் த Bricasti M7. Those are the wave files. So wave files வந்து உங்களுக்கு அப்படியே ஸ்பேஸ் டிசைனரோ ஆர் வேவ்ஸோட IR1க்கோ லோட் பண்ணி போட்டுருச்சுன்னா you can actually use all the samples. So இந்த இம்பல்ஸுக்காக ரீவர்ப்னு கமெண்ட் பண்ணுங்க கீழே and get your samples impulses for free. Thank you for watching. Let's talk sound.